ஹாய் ஹலோ காய்ஸ், நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா மாங்கிலை எப்படி வளர்க்கலான்ற பற்றி அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை ஆள் போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து வீட்லேயோ இல்லை ரிலேட்டிவ் வீட்லேயோ போனோம்னா அவங்க வீட்டில் இருக்கிற மாஞ்செடியில் இருக்கிற மாம்பழம் டேஸ்ட்டாக இருக்கும். அது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மாம்பழத்தோட விதையை எடுத்துகிட்டு போட்டு நம்ம செடி வளர்த்து அது ஒரு 3 வருஷம் இல்லை 3ன்றதே 4 வருஷம் கூட ஆகிடும் காய்க்க. ஆனால் அதுவே நம்ம இந்த மெத்தட்ஸில் ட்ரை பண்ணோம்னா சீக்கிரமாகவே 1 வருஷத்துலேயே நம்மளுக்கு காய் கொடுக்கும். 6 மாதம்லாம் சொல்ல முடியாது, 1 வருஷத்துலேயே 6 மாதத்துல காய்கள் காய்க்கும். 6 மாதத்துலேயே காய்கள் காய்க்கும். அதுக்கு நம்ம ஏற்கனவே கொஞ்சம் பெரிய கிளையை எடுத்துக்கணும். ரொம்ப பெருசாக எடுத்தாலும் காஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதாவது கொஞ்சம் மீடியமான கிளையை எடுத்து நம்ம சிலர் என்ன பண்ணுவோம், மண் வச்சு பதியம் பண்ணுவோம். அங்கேயே அதாவது அந்த மாஞ்செடியிலே பதியம் பண்ணுவோம். அதுக்கு சரியாக தண்ணி ஊற்ற முடியாது, அதனால் அது சரிப்பட்டு வராது. நம்ம இந்த மெத்தட்ஸில் கட் பண்ணி நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு அதை நம்ம கட் பண்ணி எந்த சைஸ் வேணும்னா ஒரு அரை அடி அந்த அளவுக்கு கட் பண்ணி ஒரு வாட்டர் கேனோ இல்லை டப்பியோ இல்லை ஒரு கவர், என்கிட்ட கவர் இருக்கிறதுனால நான் கவர் பண்ணி யூஸ் பண்ணுறேன். கவரில் அழகாக தண்ணி ஊற்றி அதில் அப்படியே டைட்டமாக கவர் போட்டு கட்டிட்டு மேல் பக்கம் காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு சாணம் இல்லைன்னா மெழுகு, இந்த கவர் இந்த மாதிரி எதனா ஒன்று போட்டு டைட்டாக காற்று போகாமல் நல்லா கட்டிட்டோம்னாவே நம்மளுக்கு சீக்கிரமாக துளிர் விட்டு, அதாவது 1 மாதத்துலேயே துளிர் விட்டு வேர்கள் வர ஆரம்பிச்சிடும். அப்போது வரும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவே காய்கள் பிடிக்கும். காய்கள் பிடிக்கும்போது என்ன ஆகும், நம்மளுக்கு அந்த செடியை நம்ம மாடி தோட்டத்துலேயோ இல்லைன்னா நம்ம வீட்டு தோட்டத்துலேயோ எங்கே வேணால் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் மேலே கவர் போட்டு கட்டிட்டேன். கீழே தண்ணி வெறும் வாட்டர் தான். அந்த வாட்டர் நல்லா கவர் போட்டு கட்டிட்டேன். நான் தண்ணிலாம் மாற்றலை. தண்ணி மாற்றாமல் தான் அப்படியே 1 மாதம் வச்சுட்ருந்தேன். 1 மாதம் கழித்து நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு துளிர் விட்டு வந்திருக்குன்ட்டு. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி போட்டு வருது. எந்தெந்த குச்சிலாம் எப்படிலாம் வளர்க்கலாம், எந்தெந்த கட்டிங்ஸ் மூலம் ஒட்டு போடலாம் அப்படின்றது நிறைய வீடியோஸ் போட்டு வருது. அந்த வீடியோட லிங்க்லாம் கமெண்ட் பாக்ஸில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்க்குறவங்க போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எதனா ஒரு செடிகளுக்கு கூட ஒட்டு போடணும் இல்லை இந்த குச்சி வச்சு வளர்த்து காட்டுங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா 1 மாதம் கழித்து நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு துளிர் விட்டு வந்திருக்குன்றதை நீங்களே கண்ணால் பாருங்கள். நம்மளுக்கு மாங்கிளைகள் நான் தண்ணி மாற்றவே இல்லை 1 மாதமாக. தண்ணி மாற்றத்தில் என்னவோ வேர்கள் அதிகமாக பிடிக்கலை. ஆனால் வேர்களை பிடிக்கிறதுக்கான மொட்டுகள் அதிகமாக உள்ளது. அதாவது எப்படி சொல்லிட்டோம், வேர்கள் எவ்வளோ மொட்டுகள் வந்திருக்குன்றது நீங்களே பாருங்கள். வேர் மொட்டு பார்த்திங்களா, நம்ம தண்ணி மாற்றிருந்தோம்னா நிறையவே வேர் வந்திருக்க வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் இதை நான் மண் கலவையில் நட்டு மணல் கோகோபீட் இல்லை மணலில் நட்டோம்னா சீக்கிரம் வேர்கள் விடும், செடி வேகமாக வளரும். அதனால் நான் ஒரு மண் கலவை எடுத்து வச்சுருக்கேன். மணல் என்கிட்ட கோகோபீட் இல்லாததுனால மணல் எடுத்து வச்சுருக்கேன். மண்ணில் வச்சோம்னா சீக்கிரம் வேர்கள் விடாது. ஏன்னா மண் இருத்துடும். மணல்ன்றது கொஞ்சம் லூஸாக இருக்கும். ஈரம் எனி டைம் காத்துட்ருக்கும். நம்ம தண்ணி ஊற்றாட்டும் ஒரு டைம் ஊற்றினா நிறைய டைம் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. கோகோபீட்டும் அதேமாரி தான். இப்போ பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு துளிர் விட்டு வந்திருக்குன்றது நீங்களே பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்திங்களா, துளிர் பாருங்கள். இப்போ இது பூரா வேர் மொட்டுகள். நம்ம தண்ணி மாற்றிருந்தோம்னா அநேகமாக நிறைய வேர்கள் விட வாய்ப்பு உள்ளது. இல்லைனா இன்னும் 1 மாதம் வச்சுருந்தோம்னா வேர்கள் இன்னும் நிறைய அதிகமாக பிடிக்க வாய்ப்பு உள்ளது. இந்தமாரி புது வீடியோஸ் பார்க்கணும் இல்லை வேறு எதனா ட்ரை பண்ணணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை ஆளில் போட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா எலுமிச்சை செடியை அதாவது எலுமிச்சை குச்சியை சாத்துக்குடி மரத்தில் ஒட்டு போட்டு அது எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்றதை நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோட வீடியோ லிங்க் கூட கொடுக்குறேன். அதேமாதிரி வேறு மரத்தோடைய குச்சி வேறு செடிகளில் எப்படி ஒட்டு போடலாம் அப்படின்ற வீடியோவும் நிறைய போட்டிருக்கேன். போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள். நம்ம சேனலில் இலைகள் எப்படி வச்சு வளர்க்கலாம் அப்படின்றது நிறைய வீடியோ இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுறேங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.